ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நான் உங்களுக்காக ரொம்பவே சூப்பர்வான உங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச மாதிரியான ஒரு ஃபீல் குட் மூவியை தான் கொண்டு வந்திருக்கேன். நம்ம ஹீரோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க கிட்ட வட்டிக்கு பணத்தை வாங்கிட்டு திருப்பி கொடுக்காம எஸ்கேப் ஆயிருப்பாரு. நம்ம ஹீரோ தான் அவருக்கு கேரண்டி கையெழுத்து போட்டிருப்பாரு. அதனால நம்ம ஹீரோ கிட்ட அந்த கடனை கேட்பாங்க. ஆனா அவரால் அவ்வளோ பெரிய தொகையை திருப்பி கொடுக்க முடியாது. அதனால கடன் கொடுத்தவங்க நம்ம ஹீரோவுக்கு ஒரு டாஸ்க் கொடுக்குறாங்க. என்னன்னா ஒரு கேம் விளையாடணும். அந்த கேம்ல நம்ம ஹீரோ வின் பண்ணிட்டா மொத்த கடனையும் கொடுக்க வேண்டிய தேவையே இல்லை. ஒருவேளை அவர் தோத்து போயிட்டா அந்த கடன் அடையிற வரைக்கும் அவர் அடிமையாவே இருந்து வேலை செய்யணும். நம்ம ஹீரோ அந்த கேம்ல ஜெயிச்சாரா இல்ல அடிமையா இருந்தாரா அப்படிங்கறத சொன்ன கதை தான் கெய்ஜி தி அல்டிமேட் கேம்ப்ளர். சோ வெல்கம் டு அவர் மிஸ் பாப்கார்ன் டைம்ஸ். லைக் பண்ணதவங்க லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கூடவே அந்த பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிடுங்க. படத்தோட ஓபனிங் சீன்ல ஒரு மிகப்பெரிய பில்டிங்ல மீட்டிங் நடந்துட்டு இருக்கு. அதுல நிறைய பேர் இருக்காங்க. ஒரு பெரியவர் தான் அந்த மீட்டிங்கை தலைமை தாங்கி பேசிட்டு இருக்காரு. இவர் தான் லீடர் போல. அவர் அங்க இருக்கிறவங்க கிட்ட இந்த உலகத்திலேயே பவர்ஃபுல்லான விஷயம் எதுன்னு கேக்குறாரு. உடனே ஒரு லேடி பணம் தான் சொல்றாங்க. என்னது பணமா? ஆனா நாம அதை எதுக்காக பயன்படுத்துறோம்? செலவு பண்றதுக்காக தானே. அது எப்படி பவர்ஃபுல்லா இருக்க முடியும்? இந்த பதில் எனக்கு திருப்தியா இல்லைன்னு சொல்ல கூட்டத்துல ஒருத்தவர் ஃபாலோ அவுட் செல்டர்னு சொல்றாரு. அப்படின்னா கடனை வாங்கி திருப்பி கொடுக்க முடியாதவங்களை அடிமைகளா வச்சு வேலை வாங்குற ஒரு நிறுவனம். நீ சொன்னதுதான் ரொம்ப ரொம்ப சரியான பதில். இதை கேட்டு நான் ரொம்பவே இம்ப்ரெஸ் ஆகிட்டேன்னு அந்த ஆளை பாராட்டுறாரு. அப்புறம் அண்டர் கிரவுண்ட்ல ஃபாலோ அவுட் செல்டரை கட்டி அதுல ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கி அதுக்கு நானே ராஜாவா இருக்க போறேன்னு சொல்றாரு. அதுக்கு அந்த ஆளு, லேபரை பத்தி நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க பாஸ். நம்ம நாட்டுல தான் நிறைய இளைஞர்கள் வறுமையில சுத்திட்டு இருக்காங்கல்ல, அவங்கள வேலைக்கு நான் கொண்டுட்டு வந்து சேர்க்கிறேன்னு சொல்றாரு. இது ஒருத்தர் கார்டை ஸ்கிராட்ச் பண்ணிட்டு இருக்காருல, இவர் தாங்க நம்ம கதையோட ஹீரோ. இவர் ஸ்கிராட்ச் பண்ணும்போது 3 சிம்பிளும் ஒரே மாதிரியே வந்தா இவருக்கு 10,000 காசு கிடைக்கும். இப்ப 2 சிம்பிள் ஒரே மாதிரியே வந்துட்டு இதனால நம்ம ஹீரோ ரொம்ப ஹாப்பியா இருக்கிறாரு. 3வது சிம்பிளும் அப்படியே வரணும்னு வேண்டிக்கிட்டே தேய்க்கிறாரு. ஆனா அது வேற மாதிரி வந்துடுது. இதனால நம்ம ஹீரோ ரொம்ப வெக்ஸ் ஆகி சோகத்தோட அந்த இடத்தை விட்டு கிளம்புறாரு. அப்படி போகும்போது 2 கப்பிள்ஸ் கிராஸ் ஆகி போறாங்க. அவங்க நம்ம ஹீரோவை பார்த்து பார்க்கவே ரொம்ப அசிங்கமா இருக்காருன்னு சொல்லிட்டு போறாங்க. நம்ம ஹீரோவுக்கு பயங்கரமா கோவம் வருது. யார பார்த்து அசிங்கமா இருக்குன்னு சொல்றீங்க? நீங்க தான் அசிங்கமா இருக்கீங்க அப்படி இப்படின்னு கத்திட்டே இருக்காரு. ஆனா அவங்க கிளம்பி போயிடுறாங்க. அந்த கோபத்துல அங்க இருக்கிற காரெல்லாம் போட்டு உதச்சிட்டு இருக்காரு. அப்போ கார்ல இருந்து 4-5 பேர் திடீர்னு வந்து நம்ம ஹீரோவை துரத்தி பிடிக்கிறாங்க. இவர் நான் எந்த தப்பும் பண்ணல, எதுக்காக என்ன பிடிச்சு வச்சிருக்கீங்க, விட்டுருங்கன்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்போ ஒரு லேடி வந்து, உன்னோட பேரு தானே கெய்ஜி, உன் கூட கொஞ்சம் பேச வேண்டியது இருக்கு, ஆபீஸ்க்கு வான்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறாங்க. அப்புறம் நம்ம ஹீரோ கிட்ட ஒரு பாண்ட் ஷீட்டை காட்டுறாங்க. இது என்னன்னா 2 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஹீரோட ஃப்ரெண்டு ஒருத்தவர் கடன் வாங்கி இருந்திருப்பாரு. அதை திருப்பி கொடுக்காம ஆளே எஸ்கேப் ஆயிருப்பாரு. அதுக்கு நம்ம ஹீரோ தான் நாமினியா சைன் போட்டு இருந்திருப்பாரு. அந்த லேடி நம்ம ஹீரோ கிட்ட, உன்னோட ஃப்ரெண்டு வட்டிக்கு முதலமா $2 மில்லியன் கொடுக்கணும், அவரோட ஃப்ரெண்டு ஓடி போயிட்டாருல, அதனால அந்த கடனை நம்ம ஹீரோவை அடைக்க சொல்றாங்க. நம்ம ஹீரோ அதுக்கு, அவன் வாங்கின கடனை நான் எதுக்கு அடைக்கணும், என்னால முடியாதுன்னு சொல்றாரு. இதெல்லாம் நீ கேரண்டி கையெழுத்து போடுறதுக்கு முன்னாடியே யோசிச்சிருக்கணும். ஒரு மாசத்துக்கு 60,000 வச்சுக்கிட்டா கூட 11 வருஷத்துக்கு நீ டியூ கட்டிட்டே இருக்கணும். அப்புறம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு காரை ஓங்கி உதச்சியே, அது என்னோட கார் தான், அதுக்கான டேமேஜ் காஸ்டையும் நீ தான் கொடுக்கணும்னு சொல்றாங்க. அதை கேட்டதும் நம்ம ஹீரோ ரொம்பவே வருத்தப்படுறாரு. அதை கேட்டதும் நம்ம ஹீரோ, அவ்வளவு பணத்தை என்னால எப்படி கொடுக்க முடியும், கண்டிப்பா முடியாதுன்னு சொல்றாரு. அதுக்கு அந்த லேடி, நான் உனக்கு ஒரு சூப்பர்வான ஐடியா தரேன். இன்னைக்கு நைட் எஸ்பயர்ங்கிற கப்பல் கிளம்புது, அதுக்குள்ள சூதாட்டம் ஆடிட்டு இருக்காங்க. நீ மட்டும் அந்த கேம்ல கலந்துட்டு ஜெயிச்சுட்டா உன்னோட கடன் எல்லாத்தையும் அடைச்சிடலாம்னு சொல்றாங்க. நம்ம ஹீரோ கண்டிப்பா என்னால முடியவே முடியாதுன்னு சொல்றாரு. ஆனா அவங்க விடுற மாதிரியே தெரியல. வற்புறுத்தி நம்ம ஹீரோவை சம்மதிக்க வைக்கிறாங்க. நம்ம ஹீரோவும் அந்த லேடி சொன்ன கப்பலுக்குள்ள போறாரு. அங்க போனா இவர மாதிரியே அந்த கேம் விளையாடுறதுக்கு நிறைய பேர் வந்திருக்காங்க. நம்ம ஹீரோவை எப்படி அந்த லேடி மிரட்டி வர சொன்னாங்களோ அதே போலதான் இவங்களையும் வர சொல்லியிருப்பாங்க போல. அதுக்கான வெரிஃபிகேஷனை அந்த லேடி பார்த்துட்டு இருக்காங்க. ஃபாலோ அவுட் செல்டரை பத்தி ஒருத்தர் பேசியிருப்பார்ல, அவரோட பேரு டோனி. அவர் தான் இந்த கேமோட விதிமுறைகளை அவங்க கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. இந்த கேமை விளையாடுறதுக்கு நீங்க 3 ஸ்டாரை வாங்கணும். ஒரு ஸ்டாரோட விலை $1 மில்லியன். அவ்வளவு காசு என்கிட்ட இல்ல, நான் எப்படி வாங்குறதுன்னு நீங்க கவலைப்பட வேண்டாம். ஏன்னா அதுக்கான லோனை நாங்களே கொடுத்துருவோம். கம்பல்சரி இந்த 3 ஸ்டாரை வாங்கினாதான் உங்களால விளையாடவே முடியும். இதுக்கான வட்டி ஒரு நிமிஷத்துக்கு 1% சொல்றாரு. எப்படி எங்களால 3 மில்லியனை திருப்பி கொடுக்க முடியும்? நீங்க போடுற வட்டியும் ரொம்ப அதிகமா இருக்கு, நீங்க எங்களை ஏமாத்துறீங்கன்னு கோவப்பட்டு கத்துறாங்க. ஆனா டோனி இவங்க கத்துறத பொருட்படுத்தவே இல்ல. ஒரு நிமிஷம் எல்லாரும் அமைதியா நான் சொல்றத கேளுங்க. நீங்க எல்லாரும் எதுக்காக இந்த கேம் விளையாட வந்தீங்க? நீங்க வாங்கின கடன் அடைக்கிறதுக்காக தானே. இந்த கேம்ல நீங்க ஜெயிச்சுட்டா நீங்க வாங்கின கடன் அடைஞ்சிரும். அப்புறம் அந்த 3 ஸ்டாருக்கான காசும் உங்களுக்கு திரும்பி கிடைச்சிடும். அதாவது 3 மில்லியன் உங்களுக்கு திரும்ப கிடைச்சிடும்னு சொல்றாரு. இவர் இப்படி சொன்னதும் அவங்க எல்லாரும் கேம் விளையாடுறதுக்கான ஸ்டாரையும் கார்டையும் வாங்கிக்கிறாங்க. டோனி அவங்க கிட்ட இந்த கேமை எப்படி விளையாடணும்னு எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பிக்கிறாரு. என்னன்னா இந்த கேம் 2 பேரா விளையாடணும். உங்க ஒவ்வொருத்தவங்க கை
கையிலயும் 12 கார்டு இருக்கும். அதை சஃபிள் பண்ணி போடும்போது ஒருத்தவங்க கிட்ட பேப்பர் கார்டும் இன்னொருத்தவங்க கிட்ட சிசர் கார்டும் வந்தா சிசர் கார்டு இருக்கிறவங்க தான் வின்னர். வின் பண்ணவங்க கிட்ட தோத்தவங்க அவங்களுடைய ஸ்டாரை கொடுத்துடணும். 2 பேருக்குமே ஒரே மாதிரியான கார்டு வந்தா ஆட்டம் டிராவ் ஆகிடும். இப்படி லாஸ்ட் வரைக்கும் விளையாடி கையில இருக்கிற 12 கார்டையும் காலி பண்ணிடணும். இதுக்கான டைம் 30 மினிட்ஸ்னு சொல்றாரு. இதை கேட்டதும் அங்க இருக்கிற எல்லாருமே கடுப்பாகி கத்த ஆரம்பிக்கிறாங்க. என்னது 30 மினிட்ஸ் கொடுக்குறீங்களா? அவ்வளவு கம்மியான டைம்ல எப்படி எங்களால விளையாட முடியும்? நீங்க எங்க எல்லாரையும் சீட் பண்றீங்க. கண்டிப்பா எங்களால விளையாட முடியாதுன்னு கத்துறாங்க. அதுக்கு டோனி, நீங்க இதை விளையாடிதான் ஆகணும், அப்படி இல்லன்னா இங்கிருந்து யாருமே உயிரோட போக முடியாதுன்னு மிரட்டிட்டு அங்கிருந்து போயிடுறாரு. இப்போ இவங்களுக்கான டைம் ஸ்டார்ட் ஆகுது. எல்லாருமே 30 நிமிஷத்துக்குள்ள இந்த கேம் முடிக்கணும்னு ரொம்ப விறுவிறுப்பா விளையாடிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம ஹீரோ கூட விளையாடுறதுக்கு ஆளே இல்ல போல. அவர் மட்டும் தனியாவே நின்னுட்டு இருக்காரு. அப்ப ஒரு ஆளை வலுக்கட்டாயமா ஒரு ரூம் குள்ள போட்டு அடைக்கிறாங்க. ஏன்னா இவர் 3 ஸ்டாரையுமே தோத்துட்டாராம். நம்ம ஹீரோ அங்க நடக்கிறத பார்த்து மலைச்சு போய் நிக்கிறாரு. அப்ப ஒருத்தர் வந்து நம்ம ஹீரோ கிட்ட, நாம 2 பேரும் விளையாடலாம், 2 பேருமே வின் பண்ணலாம், அதுக்கான ஒரு சீக்ரெட்டை நான் உங்களுக்கு சொல்லி தரேன். நம்ம 2 பேருமே ஒரே மாதிரியான கார்டை போட்டுட்டு இருந்தா ஆட்டோன் டிராவலே போயிட்டு இருக்கோம். நம்ம கிட்ட ஸ்டாரும் அப்படியே இருக்கும். அவங்க கொடுத்த 30 நிமிஷமும் முடிஞ்சு போயிடும்னு சொல்றாரு. நம்ம ஹீரோ இவருடைய பேச்சை நம்பலாமான்னு கொஞ்சம் யோசிக்கிறாரு. அப்போ அவர் டைமை காட்டி, அங்க பாருங்க டைம் ரொம்ப வேகமா போயிட்டே இருக்கு, அதுக்குள்ள இந்த கேம் முடிச்சாகணும், வாங்கன்னு கூப்பிடுறாரு. அதனால நம்ம ஹீரோவும் அவர் கூட போய் விளையாடுறாரு. சொன்ன மாதிரியே இவங்க 2 பேரும் ஒரே மாதிரியான கார்டு போட்டு விளையாட ஆரம்பிக்கிறாங்க. ஆட்டோன் டிராவலே போயிட்டு இருக்கு. நம்ம ஹீரோவும் ரொம்ப ஹாப்பியா இருக்கிறாரு, எப்படியும் இந்த கேம்ல ஜெயிச்சிருவோன்னு. இப்படி ஒவ்வொரு கார்டையும் டிராவல விளையாடி லாஸ்டா 3 கார்டு தான் இருக்கு. அப்போ ஆப்போசிட்ல இருக்கிறவரு கார்டை மாத்தி போட்டுறாரு. நம்ம ஹீரோ ஏன் இப்படி பண்ணீங்கன்னு கேட்கும்போது தெரியாம விழுந்துடுச்சு சாரின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கிட்ட இருக்கிற ஸ்டாரை எடுக்க போறாரு. நம்ம ஹீரோ அவரை எடுக்க விடாம தடுக்கிறாரு. அப்போ ஆப்போசிட்ல இருக்கிறவரு, இதெல்லாம் ஒரு ஃபார்மாலிட்டிஸ் தான், நான் மட்டும் உங்ககிட்ட இருந்த ஸ்டாரை எடுக்கலனா நம்ம 2 பேர் மேலயும் இவங்களுக்கு டவுட் வந்துரும்னு சொல்லிட்டு ஸ்டாரை எடுத்துக்கிறாரு. இப்போ அடுத்த கார்டை போடும்போது மறுபடியும் அவர் வேற ஒரு கார்டை மாத்தி போட்டு நம்ம ஹீரோ கிட்ட இருந்து ஸ்டாரை எடுத்துக்கிறாரு. அதனால நம்ம ஹீரோவுக்கு செம்ம கடுப்பாகுது. ஆப்போசிட்ல இருக்கிறவரு 5 ஸ்டாரை வாங்கிக்கிட்டு தெனாவட்டா அங்கிருந்து கிளம்புறாரு. நம்ம ஹீரோ பின்னாடியே ஓடி போய், என்னை ஏமாத்தி தானே இப்படி பண்ணுன, மரியாதையா என்னோட ஸ்டாரை கொடு அப்படின்னு சொல்லி கேட்க 2 பேருக்குமே சண்டையாகிடுது. நம்ம ஹீரோ அந்த ஆளை அடிச்சு போட்டுறாரு. அதனால அங்க இருக்கிற கார்ட்ஸ் வந்து நம்ம ஹீரோவை பிடிச்சு இழுத்துட்டு போறாங்க. அப்ப நம்ம ஹீரோ நடந்த எல்லாத்தையுமே சொல்றாரு. ஆனா அவங்க யாருமே அவரை நம்பவே இல்ல. நம்ம ஹீரோவை பார்த்து, நீ விளையாடுறதுக்கே தகுதியான ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு போறாங்க. அப்ப நம்ம ஹீரோ, நான் மட்டும் சொல்றது பொய்யா இருந்தா அவர் கையில வச்சிருக்கிற லாஸ்ட் கார்டு ராக், எங்க காட்ட சொல்லுங்கன்னு சொல்றாரு. எல்லாருமே அவர்கிட்ட கார்டை காட்ட சொல்றாங்க. அவருமே காட்டுறாரு. அப்போ ஒரு கண்ணாடி போட்டவரை தரன்னு இழுத்துட்டு வந்து அந்த இடத்துல போடுறாங்க. எதுக்காகனா இவர்கிட்ட இருக்கிற எல்லா கார்டையும் பாத்ரூம்ல இருக்கிற பிளஸ் டேங்க்ல போட பாத்துருந்திருப்பாரு. அப்போ கார்டு கிட்ட மாட்டி இருந்திருப்பாரு. இப்படி நடந்துட்டு இருக்கும் போது எல்லாருமே பக்கத்துல இருக்கிறவங்க கார்டை பாத்துடுறாங்க. அதனால அந்த இடத்துல ஒரு பெரிய சலசலப்பே ஏற்படுது. நம்ம ஹீரோ கூட விளையாண்டவர் டேபிள் மேல ஏறி, எல்லாரும் நான் சொல்றத கொஞ்ச நேரம் கவனிங்க, நீங்க எல்லாருமே பக்கத்துல இருக்கிறவங்க கார்டை பாத்துட்டீங்க, அதனால எல்லா கார்டையும் என்கிட்ட கொடுங்க, நான் அதை சஃபிள் பண்ணி கொடுக்குறேன், அப்புறம் விளையாடுங்கன்னு சொல்றாரு. அதனால எல்லாருமே அவர்கிட்ட கார்டை கொண்டுட்டு போய் கொடுக்குறாங்க. நம்ம ஹீரோவோட கார்டுல ரத்தக்கரை இருக்கு, அவருமே கொண்டு போய் கொடுக்குறாரு. அவரும் எல்லாருக்குமே கார்டை சஃபிள் பண்ணி கொடுக்குறாரு. நம்ம ஹீரோ கிட்ட லாஸ்டா என்ன கார்டு இருந்துச்சுன்னு அவருக்கு நல்லாவே தெரியும். அதுல ரத்தக்கரை இருந்ததும் தெரியும். அதனால அந்த கார்டையே நம்ம ஹீரோவுக்கு கொடுத்துறாரு. அப்புறம் நம்ம ஹீரோ கிட்ட வந்து, நான் தான் கார்டை சஃபிள் பண்ணி கொடுத்துட்டேன்ல, இப்போ உன்கிட்ட என்ன கார்டு இருக்குன்னு எனக்கு தெரியாது, அதனால நாம 2 பேரும் மறுபடியும் விளையாடலாம்னு சொல்றாரு. நம்ம ஹீரோவும் அவர் கூட விளையாட போறாரு. நம்ம ஹீரோ கிட்ட சிசர் கார்டு தான் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவர் ஸ்டோன் கார்டை எடுத்து வைக்கிறாரு. ஆனா நம்ம ஹீரோ வில்லத்தனமா சிரிச்சுக்கிட்டே பேப்பர் கார்டை எடுத்து வைக்கிறாரு. ஆப்போசிட்ல இருக்கிறவருக்கு தூக்கி வாரி போடுது. அவங்க கிட்ட சிசர் கார்டு தானே இருந்துச்சு, எப்படி கார்டு மாறி இருக்குன்னு யோசிச்சுட்டே நிக்கிறாரு. உடனே நம்ம ஹீரோ, ரொம்ப யோசிக்காத, நீ இது போல ஃப்ராடு தனம் பண்ணுவேன்னு தெரிஞ்சுதான் அந்த தாத்தாவோட கார்டுல ரத்தக்கரையை வச்சுட்டு என்னோட கார்டுல இருந்த ரத்தக்கரையை அழைச்சிட்டு உங்ககிட்ட கொடுத்தன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட இருந்த 5 ஸ்டாரையுமே எடுத்துக்கிறாரு. இப்ப நம்ம ஹீரோ வின் பண்ணதுனால ஆப்போசிட்ல இருக்கிறவரை பிடிச்சு இழுத்துட்டு போயிடுறாங்க. இப்ப டைம் ரொம்ப கம்மியா இருக்கு. அதுக்குள்ள அந்த தாத்தாவை டிராவ்ல விளையாட வச்சு நம்ம ஹீரோ ஜெயிக்க வச்சிடுறாரு. அவரை ஜெயிக்க வச்ச சந்தோஷத்துல ரொம்ப ஹாப்பியாவும் இருக்காரு. அந்த டைம் தாத்தா பாக்கெட்ல இருந்து ஒரு கார்டை எடுத்து, நான் மறந்து போய் பாக்கெட்லயே இதை வச்சுட்டேன்னு சொல்றாரு. அதுக்குள்ள டைமும் முடிஞ்சு போயிடுது. அப்புறம் தாத்தாவையும் பிடிச்சிட்டு போயிடுவாங்கல்ல, அதனால நம்ம ஹீரோ ரொம்பவே வருத்தப்படுறாரு. அந்த கேம்ல தோத்து போனவங்க எல்லாருமே அண்டர் கிரவுண்ட்ல வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அப்போ ஒரு காயின் அந்த இடத்துல வந்து விழுது. அதை நம்ம ஹீரோ தான் எடுக்கிறாரு. இவர் தான் வின் பண்ணிட்டாரே, இவர் எப்படி இங்க வந்தாருன்னு பார்த்தா அந்த தாத்தா ஒரு கார்டு வச்சு
தோத்து போயிருப்பார்ல, அப்ப காட் வந்து அவரை பிடிச்சு இழுத்துட்டு போவாங்க. அப்போ நம்ம ஹீரோவும் நானும் வரேன்னு சொல்லி இருந்திருப்பாரு. இங்க இருக்கிற எல்லாருக்குமே ஒரு மைக்ரோ சிப்பை அவங்க தோள்பட்டையில இன்சர்ட் பண்றாங்க. இத பாக்கும்போது அவங்க கையில முத்திர குத்துனா மாதிரி இருக்கும். இங்க இருக்கிற எல்லாருமே ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த வேலையை செய்யறாங்க. இவங்க எல்லாரும் வேலையை முடிச்சிட்டு குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு இருக்கும் போது ஒருத்தர் வந்து உங்களுக்கு இன்னைக்கு சம்பள நாள்னு சொல்றாரு. எல்லாருமே சம்பளத்தை வாங்குறதுக்காக அவர்கிட்ட போறாங்க. அவருமே எல்லாருக்கும் ஒவ்வொரு கவரா எடுத்து கொடுக்கறாரு. நம்ம ஹீரோ அந்த கவரை பிரிச்சு பார்த்துட்டு ஏன் இவ்வளவு கம்மியா சேலரி கொடுக்குறீங்க, நாங்க ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு தானே வேலை செய்யறோம்னு கேக்குறாரு. அதுக்கு அவரு நீங்க வாங்கின கடனுக்கான அசலையும் வட்டியையும் எடுத்துட்டு மிச்சத்தை தான் உங்களுக்கு சம்பளமா கொடுக்கறாங்கன்னு சொல்றாரு. அப்போ அந்த இடத்துக்கு பீர் எடுத்துட்டு வந்து கொடுக்கறாங்க. எல்லாருமே அவங்க கிட்ட இருக்கிற காசை கொடுத்து பீரை வாங்கி குடிக்கிறாங்க. நம்ம ஹீரோ கிட்ட அது வாங்குறதுக்கான பணம் இல்ல, ரொம்பவே கம்மியா இருக்கு. அதனால அவர் அப்படியே அமைதியா படுத்திருக்காரு. அப்போ சேலரி கொடுத்தவர் நம்ம ஹீரோ கிட்ட ஒரு பீரை கொடுத்து உன்னோட ஃபீலிங் என்னன்னு எனக்கு நல்லாவே புரியுது, நீ ஃபர்ஸ்ட் மந்த் சேலரி வாங்கியிருக்க, அதனால இந்த பீரை குடிச்சிட்டு என்ஜாய் பண்ணுன்னு சொல்லிட்டு போறாரு. நம்ம ஹீரோவுமே அந்த பீரை ரொம்ப ஹாப்பியா குடிக்கிறாரு. நம்ம ஹீரோ கூட வேலை பார்க்குற சில பேருக்கு அடிபட்டு ரத்தம் வருது, ஆனா அவங்களுக்கு சரியான ட்ரீட்மெண்ட் கிடைக்கவே இல்ல. அதனால நம்ம ஹீரோ சேலரி கொடுத்த ஆபீசர் கூட சண்டை போட்டுட்டு இருக்காரு. இப்படி ரெண்டு பேருக்குள்ள வாக்குவாதம் நடந்துட்டு இருக்கும் போது ரெண்டு ஆபீசர் ஒரு ஆளை கூட்டிட்டு வந்து இவர் தான் பிரேமென்ங்கிற கேமை விளையாட போறாரு. இவர் அந்த கேம்ல வின் பண்ணிட்டா இங்கிருந்து ரிலீஸ் ஆகிடுவாருன்னு சொல்றாங்க. உடனே நம்ம ஹீரோ நான் அந்த கேமுக்கு வரேன், இங்கிருந்து வெளியில போய் என்னோட லைஃபையே மாத்தணும்னு சொல்றாரு. எல்லாருமே நம்ம ஹீரோவுக்கு கை தட்டுறாங்க. அதுக்கு நம்ம ஹீரோ ஃபர்ஸ்ட் கை தட்டுறத நிப்பாட்டிட்டு இங்கிருந்து எப்படி வெளியில போகலாம், அதுக்கான வழி என்னங்கறத யோசிங்க, இப்படி எத்தனை நாள் அடிமையாவே இருக்க போறீங்க, உங்களோட வாழ்க்கை உங்க கையில தான் இருக்குன்னு அவங்கள மோட்டிவேட் பண்ற மாதிரி பேசுறாரு. இந்த கேமை யாரெல்லாம் விளையாட ஆசைப்படுறாங்களோ அவங்களுடைய கண்ணையும் கையையும் கட்டி ஒரு வேன்ல கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. ஒரு இடத்துல வச்சு அவங்களுடைய கண்கட்டையும் கை கட்டையும் ரிமூவ் பண்ணி விடுறாங்க. பார்த்தா அது செம்ம பெரிய பில்டிங்கா இருக்கு. அதோட உச்சில தான் அவங்க நின்னுட்டு இருக்காங்க. பார்க்கவே ரொம்ப பயமா இருக்கு. அந்த இடத்துக்கு டோனியும் இன்னும் சில பேரும் வராங்க. டோனி அவங்க கையில 10 மில்லியனுக்கான கூப்பனை கொடுத்து இதை கொண்டு போய் ஒரு ஹோட்டல்ல கொடுத்தா இந்த பணத்தை நீங்க வாங்கிக்கலாம், அந்த ஹோட்டலுக்கு போற வழியை காட்டுறேன் வாங்கன்னு சொல்லி எல்லாரையும் கூட்டிட்டு போறாரு. மேல போய் பார்த்தா இந்த பில்டிங்குக்கும் அந்த பில்டிங்குக்கும் ஒரு சின்ன கம்பி தான் இருக்கு, அதுலதான் நடந்து போகணும்னு சொல்றாரு. ஆனா அந்த கம்பியில நடக்கிறது அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. ஏன்னா அது ரொம்ப ரொம்ப உயரத்துல இருக்கு. அப்புறம் அதுல ஷாக் அடிக்கும். இருந்தாலும் இங்கிருந்து எப்படியாவது தப்பிச்சா போதும்னு எல்லாருமே அவங்கவுங்களுக்கான நம்பர் கோட்டை மாட்டிக்கிட்டு அந்த கம்பியில நடக்க ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்சம் தூரம் நடந்து போனதுக்கு அப்புறம் நம்ம ஹீரோவுக்கு தடுமாறுது. என்னால இதுக்கு மேல நடக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்போ வானத்துல மின்னல் அடிக்குது. அதை பார்த்து எல்லாருமே பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா இன்னும் கொஞ்ச நேரத்துல மழை வந்துரும், மழை வந்தா ஷாக் அடிச்சு இறந்து போயிடுவாங்க. இந்த பயத்திலேயே ஒருத்தவர் தடுமாறி அந்த கம்பி மேல விழுந்து ஷாக் அடிச்சு இறந்து போயிடுறாரு. எல்லாரும் அவங்கவுங்கள தைரியப்படுத்திக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமா நடக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி நடக்கும் போது தடுமாறி கீழே விழுந்து இறந்து போயிடுறாங்க. இவங்க எல்லாரும் இப்படி இறந்து போறத பார்த்து கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம டோனியும் அவரோட டீமும் என்ஜாய் பண்ணி சிரிச்சிட்டு இருக்காங்க. லாஸ்டா நம்ம ஹீரோ, சகாராங்கிற ஒருத்தவர், அப்புறம் நம்ம தாத்தா, 3 பேர் தான் அந்த கம்பியில நின்னுட்டு இருக்காங்க. தாத்தாவாலையும் ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் பேலன்ஸ் பண்ணி நடக்க முடியல, அவர் தடுமாறுறாரு. அவர் கையில இருக்கிற கூப்பனை நம்ம ஹீரோ கிட்ட கொடுத்துட்டு அவரோட பொண்ணோட பேரையும் அவ இருக்கிற அட்ரஸையும் சொல்லி இந்த பணத்தை வாங்கி என் பொண்ணு கிட்ட கொடுத்துரு, நான் செஞ்ச தப்புக்கான தண்டனையை நான் அனுபவிக்க போறேன், அவளாவது நல்லா இருக்கட்டும், என்னோட லைஃப் தான் அர்த்தமே இல்லாம போயிட்டு, ஆனா உன்னோட லைஃப் அர்த்தமானதா இருக்கணும், அதுக்காக நீ வின் பண்ணணும்னு சொல்லிட்டு அவருமே கீழே விழுந்து இறந்து போயிடுறாரு. அந்த தாத்தா இறந்து போனதை நம்ம ஹீரோவால ஏத்துக்கவே முடியல. அவர் பயங்கரமா அலறாரு. அப்புறம் சகாராவும் நம்ம ஹீரோவும் அந்த கம்பியை தாண்டி போயிடுறாங்க. சகாரா அங்க இருக்கிற ஒரு கதவை ஓபன் பண்றாரு. அவர் ஓபன் பண்ண வேகத்துக்கு அந்த கதவு ரொம்ப ஃபோர்ஸா அவர் மேலேயே அடிச்சு அவருமே கீழே விழுந்து இறந்து போயிடுறாரு. நம்ம ஹீரோ ரொம்ப தடுமாறி அந்த ஹோட்டலுக்குள்ள வந்துடுறாரு. இவரை பார்த்து எல்லாருமே கை தட்டிட்டு இருக்காங்க. அப்போ ஃபர்ஸ்ட் சீன்ல ஒரு பெரியவர் வந்து பேசிருப்பார்ல, அவர் வந்து டோனி கிட்ட இந்த பாடத்தை இது வரைக்கும் யாருமே கடந்து வந்தது கிடையாது, இவன் தான் ஃபர்ஸ்ட் கடந்து வந்திருக்கான், இந்த ஷோ பாக்குறதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரா இருந்துச்சுன்னு சொல்றாரு. அதை கேட்டதும் நம்ம ஹீரோவுக்கு செம்ம கடுப்பாகுது. என்னது ஷோவா, அத்தனை பேரு செத்து போனது உங்களுக்கு ஷோவா தெரியுதா, உங்களுக்கு கொஞ்சம் கூட இறக்கமே இல்லையா, என்கிட்ட 2 கூப்பன் இருக்கு, இதை வச்சுக்கிட்டு 20 மில்லியன் பணம் கொடுங்க, நான் இங்கிருந்து போறேன்னு சொல்றாரு. உடனே டோனி, இறந்து போனவங்களுடைய கூப்பனுக்கு பணம் தர முடியாது, உன்னுடைய கூப்பனுக்கு 10 மில்லியன் வரும், அதுலயும் உன்னுடைய கடன் போக ரொம்ப ரொம்ப கம்மியான அமௌண்ட் தான் உனக்கே கிடைக்கும்னு சொல்றாரு. இதை கேட்டதும் நம்ம ஹீரோவுக்கு செம்மையா கடுப்பாகுது. கோவத்துல அசிங்கமா திட்டிடுறாரு. அதனால பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் நம்ம ஹீரோவை பிடிச்சு இழுக்கிறாங்க. இப்ப நம்ம ஹீரோ அவர்கிட்ட, நான் ஒண்ணு எனக்காக அந்த பணத்தை கேட்கல, இறந்து போனவருடைய பொண்ணுக்காக தான் கேட்கிறேன், பாவம் அவங்க ரொம்பவே கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு ஒரு உதவியா இருக்குமேன்னு சொல்றாரு. அப்போ அந்த பெரியவர் வந்து நம்ம ஹீரோ கிட்ட, நீ சொல்றதை கேட்க ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு, நீ டோனி கூட ஒரு கேம் விளையாடு, அதுல வின் பண்ணுனா உனக்கு நிறைய பணம் கிடைக்கும்னு சொல்றாரு.
சொல்றாரு. நம்ம ஹீரோவும் அதுக்கு ஓகேன்னு சொல்றாரு. இப்போ அந்த பெரியவர் கேமை பத்தி எக்ஸ்பிளைன் பண்றாரு. என்னன்னா 2 செட்டு கார்டு கொடுப்பாங்க. அதுல ஒரு செட்டு கார்டுல 4 சிட்டிசனும் ஒரு ராஜா கார்டும் இருக்கும். இன்னொரு செட்ல 4 சிட்டிசன் கார்டும் ஒரு அடிமை கார்டும் இருக்கும். 2 பேருமே ஒரே மாதிரியான கார்டு வச்சா ஆட்டம் டிராவ்ல முடிஞ்சிரும். அதே சமயத்துல ஒருத்தவங்க சிட்டிசன் கார்டும் இன்னொருத்தவங்க ராஜா கார்டும் வச்சா ராஜா கார்டு வச்சவங்க வின் பண்ணிடுவாங்க. ஒருத்தவங்க சிட்டிசன் கார்டு வச்சு இன்னொருத்தவங்க அடிமை கார்டு வச்சா சிட்டிசன் தான் வின் பண்ணுவாங்க. ஆனா அடிமை கார்டு வைக்கும் போது ராஜா கார்டு வச்சா அடிமை கார்டு வச்சிருக்கவங்க தான் வின் பண்ணனதா அர்த்தம். இப்ப நம்ம ஹீரோவும் டோனியும் கேமை ஸ்டார்ட் பண்றாங்க. இவங்க விளையாடுறத லைவா அண்டர் கிரவுண்ட்ல நம்ம ஹீரோ கூட வேலை செஞ்சவங்களும் பாத்துட்டு இருக்காங்க. அவங்க எல்லாருமே நம்ம ஹீரோ ஜெயிக்கணும்னு நினைக்கிறாங்க. டோனி நம்ம ஹீரோவை பார்த்து உன்னால கண்டிப்பா ஜெயிக்க முடியாது, ஒருவேளை நீ தோத்து போனா மறுபடியும் அண்டர் கிரவுண்டுக்கு போய் அடிமையா வேலை செய்யணும்னு சொல்றாரு. நம்ம ஹீரோ அதுக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, நான் கேமை ஸ்டார்ட் பண்றேன்னு சொல்லிட்டு ஒரு கார்டை எடுத்து வைக்கிறாரு. டோனியும் அவரோட கார்டை எடுத்து வைக்கிறாரு. இப்ப 2 பேரோட கார்டையும் திருப்பி பார்க்கும்போது சிட்டிசன் கார்டா இருக்கு. ஆட்டம் டிராவ்ல போயிடுது. இப்ப 2 பேரும் அடுத்த கார்டை எடுத்து வைக்கிறாங்க. திருப்பி பார்க்கும்போது இதுவுமே சிட்டிசன் கார்டு ஆயிடுது. ஆட்டம் மறுபடியும் டிராவ்ல முடிஞ்சிடுது. இப்ப நம்ம ஹீரோ அடிமை கார்டை எடுத்து வைக்கிறாரு. ஆனா டோனி நம்ம ஹீரோவை பார்த்து நக்கலா சிரிச்சுக்கிட்டே சிட்டிசன் கார்டை எடுத்து வச்சு வின் பண்ணிடுறாரு. அதோட மட்டும் நிறுத்தாம நம்ம ஹீரோவை ரொம்ப மோசமா பேசிட்டே இருக்காரு. இதனால கடுப்பான அந்த பெரியவர் டோனி மேல ஒரு கிளாஸை விட்டு எறிஞ்சு அடிச்சுட்டு, இந்த மேட்ச் ரொம்ப ரொம்ப போர் அடிக்குது, நீ என்ன மேட்ச் விளையாடிட்டு இருக்கன்னு கேட்டுட்டு நம்ம ஹீரோவை கூப்பிட்டு உனக்கு நான் இன்னும் கொஞ்சம் பணம் தரேன், அதை வச்சு மறுபடியும் விளையாடுன்னு சொல்றாரு. இப்போ 2 பேருமே செகண்ட் ரவுண்ட் விளையாடுறதுக்கு ரெடியா இருக்காங்க. நம்ம ஹீரோ மறுபடியும் அடிமை கார்டை எடுத்து வைக்கிறாரு. டோனி சிட்டிசன் கார்டை எடுத்து வச்சு வின் பண்ணிடுறாரு. நம்ம ஹீரோ மறுபடியும் தோத்து போனதால அவரை நிறைய பேர் வந்து அண்டர் கிரவுண்டுக்கு இழுத்துட்டு போறாங்க. அப்படி இழுத்துட்டு போகும்போது நம்ம ஹீரோ எப்படி டோனி வின் பண்ணிருக்க முடியும், அது எப்படி சாத்தியமாக முடியும் அப்படின்னு யோசிச்சுட்டே போறாரு. அப்போ அந்த லேடி நம்ம ஹீரோ கிட்ட, நீ எப்போ அந்த கம்பியை கிராஸ் பண்ணி வந்தியோ அப்பவே உன்னுடைய பவர் என்ன, நீ எவ்வளவு பெரிய இன்டெலிஜென்ட்ங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன், டோனி எப்படி வின் பண்ணாருன்னு இன்னுமா உனக்கு புரியல, நல்லா யோசிச்சு பாரு அப்படின்னு நம்ம ஹீரோ கிட்ட சொல்ல நம்ம ஹீரோவும் நினைச்சு பாக்குறாரு. டோனி விளையாடும் போதெல்லாம் அவர் கையில இருக்கிற வாட்சை நோட் பண்ணிட்டே இருந்திருப்பாரு. அப்புறம் நம்ம ஹீரோ ஃபர்ஸ்ட் டைம் அண்டர் கிரவுண்டுக்குள்ள வரும்போது அவர் கையில ஒரு மைக்ரோ சிப்பை இன்சர்ட் பண்ணி 24 மணி நேரமும் இதால உங்களை நாங்க மானிட்டர் பண்ணிட்டே இருப்போம்னு சொல்லி இருந்திருப்பாங்க. இதை எல்லாத்தையுமே நம்ம ஹீரோ நினைச்சு பாக்குறாரு. இப்ப அவருக்கு நல்லாவே புரிஞ்சு போயிட்டு டோனி கையில இருக்கிற வாட்சை வச்சு நம்ம ஹீரோ கையில இருக்கிற மைக்ரோ சிப்பால அவரை மானிட்டர் பண்ணி தான் டோனி ஜெயிச்சிருக்காருன்னு. இதனால நம்ம ஹீரோ ரொம்ப கோவப்பட்டு எங்களை பிளான் பண்ணி சீட் பண்ணிட்டாங்கன்னு அங்க இருக்கிற சுவர்ல மோதி அழுதுட்டு இருக்காரு. அப்போ 2 பேர் வந்து உங்களுக்கான டைம் முடிஞ்சிருச்சு வாங்கன்னு கூப்பிட நம்ம ஹீரோ வாஷ்ரூம் போகணும்னு சொல்றாரு. அவங்களும் அவரை கூட்டிட்டு போறாங்க. வாஷ்ரூம்ல நம்ம ஹீரோ அந்த லேடி கிட்ட தனியா பேசுறாரு. நான் எப்படியாச்சும் அந்த கேம்ல வின் பண்ணியே ஆகணும், அதுக்கு உங்களுடைய உதவி தேவை, எனக்கு கடனா கொஞ்சம் பணம் கொடுங்கன்னு சொல்ல அவங்களுமே சரின்னு சொல்றாங்க. நம்ம ஹீரோ மறுபடியும் உள்ள வந்து அவர் கையில இருக்கிற கூப்பனை காட்டி, என்கிட்ட இப்ப பணம் இருக்கு, மறுபடியும் என் கூட விளையாடுன்னு டோனியை கேக்குறாரு. டோனி இவனுக்கு எப்படி இவ்வளவு பணம் வந்திருக்குன்னு யோசிச்சுட்டு இருக்கும் போது அந்த லேடி சிரிச்சுக்கிட்டே என்டர் ஆகுறாங்க. அதை பார்த்து கடுப்பான டோனி, நீயும் இந்த அடிமை கூட சேர்ந்துட்டியான்னு கேட்க அதுக்கு அவங்க, நான் எதுக்கு இவங்க கூட சேரணும், அவர் என்கிட்ட கடனா பணம் கேட்டாரு, நான் கொடுத்தேன், அவ்வளவுதான் சொல்ல, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா இந்த மாதிரி பண்ணிருப்பேன்னு கத்துறாரு. அப்ப பெரியவர் வந்து, எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு, நீ கேம் ஸ்டார்ட் பண்ணுன்னு சொல்ல நம்ம ஹீரோவும் அந்த பெரியவருக்கு தேங்க்ஸ் சொல்றாரு. விளையாடுறதுக்கு முன்னாடி நம்ம ஹீரோ ஒரு கண்ணாடியில அவருடைய தலையை ஓங்கி மோதிக்கிறாரு. இதனால நிறைய ரத்தம் வருது. இவர் எதுக்காக இப்படி பண்றாருன்னா, இவர் உடம்புல இருந்து ரத்தம் வெளியாகும் போது பல்ஸோட அளவும் கம்மியாகிடும். இப்படி பண்ணும்போது டோனியால நம்ம ஹீரோவை மானிட்டர் பண்ண முடியாது, அதனாலதான் இப்படி செஞ்சிருப்பாரு. இப்ப 2 பேருக்குமே கேம் ஸ்டார்ட் ஆகுது. 2 பேரும் ஒரு கார்டை வைக்கிறாங்க. திருப்பி பார்க்கும்போது ரெண்டும் ஒரே மாதிரியே இருக்கிறதுனால ஆட்டம் டிராவ்ல முடிஞ்சிடுது. அடுத்து ஒரு கார்டை வைக்கிறாங்க. திருப்பி பார்க்கும்போது இதுவுமே சேம் கார்டா இருக்கு. அதனால இப்பவும் ஆட்டம் டிராவ்லயே முடிஞ்சு போயிடுது. நம்ம ஹீரோ ஒரு கார்டை வைக்கிறாரு. டோனி சிட்டிசன் கார்டை எடுத்துட்டு போய் வைக்க போவாரா, டக்குன்னு இவருக்கு பயம் வந்துடும். ஏன்னா டோனியால நம்ம ஹீரோவை மானிட்டர் பண்ண முடியாதுல்ல. ஒருவேளை நம்ம தோத்துட்டா என்ன பண்றது, எதுக்கும் ராஜா கார்டை வைப்போன்னு அந்த கார்டை எடுத்து வைக்கிறாரு. நம்ம ஹீரோ அவருடைய கார்டை திருப்பும் போது அது அடிமை கார்டா இருக்கு. இந்த கேமை பொறுத்தவரை ராஜாவை விட அடிமை தான் பெருசு. இப்ப நம்ம ஹீரோ தான் வின் பண்ணிடுறாரு. இத அண்டர் கிரவுண்ட்ல இருக்கிறவங்க லைவா பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இந்த விஷயத்த டோனியால ஏத்துக்கவே முடியல. அவர் நம்ம ஹீரோவை பார்த்து, நீ எப்படி வின் பண்ண, இதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்ல நம்ம ஹீரோ அவர்கிட்ட, அதுக்கெல்லாம் அறிவு வேணும், ஒன்ன மாதிரி சீட் பண்ண கூடாதுன்னு சொல்றாரு. டோனி தோத்து போனதால அவரை அண்டர் கிரவுண்டுக்கு இழுத்துட்டு போயிடுறாங்க. நம்ம ஹீரோவுக்கு சேர வேண்டிய பணத்தையும் கொடுத்துடுறாங்க. இப்ப நம்ம ஹீரோவும் அந்த லேடியும் ஒரு ஹோட்டலுக்கு வந்து ரொம்ப நல்லா பேசிக்கிட்டே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. திடீர்னு நம்ம ஹீரோ மயங்கி கீழே விழுந்துடுறாரு. அந்த ஹோட்டல்ல வேலை செய்யற ஆயாதான் நம்ம ஹீரோவை எழுப்பி விடுறாங்க. அவர் எழுந்து பார்க்கும்போது அவருடைய பணத்தையும் காணும், அந்த லேடியையும் காணும். இவர் பணத்தை காணும்னு பதறி
பதறி போய் தேடி பாக்குறாரு. அப்போ அவர் பாக்கெட்ல ஒரு லெட்டர் இருக்கு. அதை எடுத்து படிச்சு பாக்குறாரு. அந்த லேடி தான் எழுதி வச்சிருக்காங்க. அதுல என்ன இருக்குன்னா, நீங்க என்கிட்ட வாங்கின கடனுக்காக 10 நிமிஷத்துக்கு 30% வட்டி போட்டு எனக்கான பணத்தை நான் எடுத்துட்டு போறேன். நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க. உங்களுக்கும் கொஞ்சம் பணத்தை கவர்ல வச்சிருக்கேன். வாய்ப்பு கிடைச்சா நம்ம மறுபடியும் சந்திக்கலாம்னு எழுதி வச்சிருக்காங்க. அடி பாவி, 200 மில்லியன் பணத்தை எடுத்துட்டு இத்தனோண்டு பணத்தை கவர்ல வச்சுட்டு போயிருக்கேன்னு அந்த கவரை பிரிச்சு பாக்குறாரு. அப்படியே கட் பண்ணா ஒரு சின்ன பொண்ணு ஒரு இடத்துல வேலை செஞ்சுட்டு இருக்கா. அவகிட்ட ஒருத்தவர் ஒரு கவரை கொடுத்துட்டு போறாரு. அந்த கவரை பிரிச்சு பார்க்கும் போது அதுல கொஞ்சம் பணம் இருக்கு. நம்ம ஹீரோ தூரமா நின்னு அந்த பொண்ணை பார்த்து சந்தோஷப்படுறாரு. இந்த பொண்ணு வேற யாரும் கிடையாது. நம்ம ஹீரோ கிட்ட ஒரு தாத்தா கூப்பனை கொடுத்து இந்த பணத்தை வாங்கி என் பொண்ணுட்ட கொடுன்னு சொல்லிட்டு இறந்து போயிருப்பாருல, அவரோட பொண்ணுதான். நம்ம ஹீரோ கையில இருந்த கொஞ்சம் பணத்தையும் அந்த பொண்ணு கையில கொடுத்துட்டு நம்ம ஹீரோ எதுவுமே இல்லாம ரொம்ப ஹாப்பியா அந்த இடத்தை விட்டு கிளம்புறாரு. இப்படியே இந்த படமும் முடியுது. எப்படி இருந்துச்சு இந்த படம்? நல்லா இருந்துச்சா? உங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சா? இதே போல இன்னும் ஒரு நல்ல படத்தோட நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜெனிலா.